தியாகத்தின் திருநாளாம் ஈதுல் அல்ஹா நன்னாளாம் ஈத் முபாரக் சொல்லி நாமும் கொண்டாடும் திருநாளாம். தியாகத்தின் திருநாளாம் ஈதுல் அல்ஹா நன்னாளாம் ஈத் முபாரக் சொல்லி நாமும் கொண்டாடும் திருநாளாம். ஈத் முபாரக் சொல்லி நாமும் கொண்டாடும் திருநாளாம். அல்லாஹ்வின் சோதனையில் இப்ராஹிம் நபி அவர்கள் கனவு ஒன்று கண்டார்கள், கலங்கி திகைத்து நின்றார்கள். அல்லாஹ்வின் சோதனையில் இப்ராஹிம் நபி அவர்கள் கனவு ஒன்று கண்டார்கள், கலங்கி திகைத்து நின்றார்கள். இறைவனானை என்பதினால் தன் மகனாம் இஸ்மாயிலை அன்னாரின் முழு மனதோடு துணிந்து அழைத்து சென்றார்கள். அன்னாரின் முழு மனதோடு துணிந்து அழைத்து சென்றார்கள். கண்ணை கட்டி கொண்டே மகனின் கழுத்தை அறுக்க முனைந்தார்கள். அல்லாஹ்வின் ஆணை அங்கு அற்புதமாய் நிலவியது. கண்ணை கட்டி கொண்டே மகனின் கழுத்தை அறுக்க முனைந்தார்கள். அல்லாஹ்வின் ஆணை அங்கு அற்புதமாய் நிலவியது. அல்லாஹு அக்பர் என்று நபி அவர்கள் பகர்ந்திடவே ஆடு ஒன்று அறுபடவே கண்டு நன்றி மொழிந்தார்கள். ஆடு ஒன்று அறுபடவே கண்டு நன்றி மொழிந்தார்கள். இந்நிகழ்வு யாவையுமே இஸ்லாத்தில் கடமை என இறைவனால் அருளப்பட்டு இகமெங்கும் நடந்திடுதே. இந்நிகழ்வு யாவையுமே இஸ்லாத்தில் கடமை என இறைவனால் அருளப்பட்டு இகமெங்கும் நடந்திடுதே. கடமைகள் முடித்தவர்கள் ஹாஜியாகி வந்தார்கள். கடமைகள் முடித்தவர்கள் ஹாஜியாகி வந்தார்கள். அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர்கள் முழங்கிடவே அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர்கள் முழங்கிடவே தியாகம் என்பதே குர்பான், தியாகம் என்பதே குர்பான், தியாகம் என்பதே குர்பான், தியாகம் என்பதே குர்பான். தியாகத்தின் திருநாளாம் ஈதுல் அல்ஹா நன்னாளாம் ஈத் முபாரக் சொல்லி நாமும் கொண்டாடும் திருநாளாம். ஈத் முபாரக் சொல்லி நாமும் கொண்டாடும் திருநாளாம்.